ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வீசிங், ஸ்னீசிங், ரன்னிங் நோஸ் எல்லாருமே இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், மூக்குல எண்ணெய் விடுறதோ இல்ல மருந்துகள் ஏதாவது அதிகமா மூக்குக்குள்ள இன்ஹேல் பண்றதோ அது வந்து ஒரு சரியான தீர்வாகாது. அதனால அதுக்கு பதிலா இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு இயற்கையான விஷயத்தை நீங்க பயன்படுத்தலாம். சோ இப்ப ஒரு காட்டன் கிளாத்துக்குள்ள இதுல ஒரு நேச்சுரல் மெடிசன் இருக்கு. அந்த மெடிசன் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் இப்ப நீங்க பார்க்கலாம். இப்ப நம்மளால தெரியும். இத பார்த்தாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிரும். சோ ஓமம் வேற எதுவும் கிடையாது. எக்ஸலன்ட்டான ரெமெடி. இதோட ஸ்டீம் வந்து பாத்தீங்கன்னா, அவ்ளோ தண்ணி நீங்க ஸ்டீம் ஏதாவது எடுத்து இன்சலேஷன் பண்றீங்கன்னா, சோ அவங்களுக்கும் இது வந்து ஆ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இவங்களுக்கும் இந்த மாரி நம்ம இப்ப காமிச்ச மாரி, ஸோ இந்த காட்டன் கிளாத்ல நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு நல்ல கிளீனான காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் கிளாத்ல இப்ப நம்ம காமிச்ச மாரி அவங்கவங்க